இழுத்து மூட போராடிய மக்களை சுட்டுக் கொன்ற தமிழக அரசு சேர்ந்து தண்டனை கொடுப்போம். ஒன்றிணைவோம் ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக மக்களின் உசுரை பறிக்கிறான். முதலாளிக்கு நாயா உழைக்கிறான். கண்டிக்கின்றோம் ஸ்டெர்லைட் ஆலையை மூட சொன்ன மக்களை தமிழ்நாட்டின் அடிமை நாங்கள் அல்ல ஓடிக்காலை நக்கி வாழும் அடிமை அரசு சுட சொன்னது நியாயம் தானா? அமைதியான முறையில் கொன்றொழித்த நீதி சரிதானா? என்ன நீதி மக்கள் தங்களின் குறைகளை கேட்டால் குறைகளை சொன்னால் தமிழகமே வீதிக்கு வந்து போராடு தன் உரிமைக்கு போராடு மாணவர்களே இளைஞர்களே மீண்டும் தொடங்கும் மெரினா எழுச்சி